சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்புகழ் சித்தர் வகுப்பில் ஜோதிட வகுப்பின் முதலாம் பேட்ச் மாணவன். இந்த பேட்சில் இணையருக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடத்தோட அடிப்படை கூட தெரியாதுங்க. அப்புறம் ஐயா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சொல்லிக் கொடுத்து இப்போ முழுமையாக ஒரு ஜாதகருக்கு பார்த்து அவர் என்ன பிரச்சனை எல்லாம் கூறுற அளவுக்கு பலன் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அது சொல்லும்போது நடுவில் எங்களுக்கு 2-3 விஷயங்கள் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நானும் என் தாய் மாமாவும் அவங்க டாக்டருக்கு பொண்ணுக்கு சைக்கிள் வாங்குறதுக்காக பேசிகிட்டு இருந்தோம். அப்போது சைக்கிள் வாங்குறதுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது சரி இன்றைக்கி ஈவினிங் வாங்கிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஐயா வந்து தொலைபேசியில் அழைக்கிறாரு. அழைச்சிட்டு என்னங்க ஐயா சைக்கிள் வாங்கியாச்சா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. வேறு யார்கிட்ட ஐயா கேட்குறாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் என்னை சொல்லி என் பேரை சொல்லி கூப்பிட்டு வாங்கிட்டீங்களா ஐயான்னு கேட்டோன்னு எனக்கு ஒன்றுமே என்ன சொல்கிறதுனே புரியல. இல்லைங்கய்யா ஈவினிங் தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். சரிங்கய்யானாரு. அது மறக்க முடியல. அப்புறம் எனக்கு அந்த நிகழ்வை மறக்க முடியலைங்க. அதேமாதிரி சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஆஃபீஸுக்கு போனேன். ஆஃபீஸ் போகும்போது இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஆஃபீஸு போகும்போது ஆஃபீஸ்க்கு என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே போகும்போது அலுவலகத்துக்குள்ளே மல்லிகைப்பூவும் குங்குமமானமும் வந்தது. நான் உள்ளே தான் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது யாருமே இல்லை, அங்கே மல்லிகைப்பூவும் இல்லை. இப்போ அந்த வாசனை வந்தது. சரி நான் இப்போ பொருட்படுத்தாமல் உள்ளே போயிட்டேன். அப்புறம் அதே மாதிரி ஈவினிங் ஐயா கூப்பிட்டு என்னையா மல்லிகைப்பூவும் குங்குமம் வாசனை அனுப்பிச்சுவிட்டேன் வந்துச்சான்னு கேட்டார். எனக்கு ஒரே ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் ஆச்சு. ஏன்னா வாசனை வந்து நம்மளுக்கு எப்படி அங்கேருந்து ஐயா இங்கே அனுப்ப முடியும்? அந்த 2மே எனக்கு அதிக அளவில் இருந்தது. அந்த 2 விஷயமும் ஐயா போகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆச்சரியமும் பிரமிப்பும் தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஜோதிட கலையில் ஐயா கிட்ட வந்து கற்றுக்குங்க. ஏன்னா நல்ல குருமார்கள் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். கற்றுக்குங்க. ஜோதிட கலையை பயின்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சுற்றுப்புறம் இருக்கவங்களுக்கும் அதை உபயோகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.